Hi guys, I'm Tamim from Farah Farm. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி சிக் போட்டது உங்களுக்கு வீடியோ அனுப்பியிருப்பேன். ஸோ இதில் அடியோல எல்லோ கலரும் வந்து க்ரீன் கலரும் சேர்ந்த ஒரு பேரோட குட்டீஸை வந்து இப்போ கடைசியில் ஒன்று மட்டும் தான் மிச்சம் இருக்குது. மிச்சம் எல்லாத்தையும் அந்த சிக்ஸை பூரா பிரித்து வச்சாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதோட பேர் இது ரெண்டு தான் இது க்ரீன் ரெண்டு தான். ஒரு இன்னொரு பேர் ஒன்று இருக்குது, ஸ்பேரோ டைப்பு. அதில் 5 சிக்கு போட்டுச்சு. இப்போ அதில் 2 சிக்கு வந்து பிரிச்சுட்டு இப்போ மிச்சம் 3 இருக்குது. பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும். இப்போ இன்றைக்கி டுடே அவங்களுக்கு வந்து ஃபேவரேட்டு கார்ன் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாலியாக சாப்பிட்டுட்ருக்காங்க. இது வந்து லார்ஜ் கூண்டு. கீழே கோழி, முயல். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்குக்கு தனியாக ஒரு கூண்டு போட்டிருக்கு. அதுலேருந்து பிரித்த சிக்கோட இது தான் இங்கே இருக்குது. சிக்கு கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. அது ஒரு சிக்கு வந்து இப்போ தான் பிரித்து போட்டனால கொஞ்சம் பேப்பருக்குள்ளே தலையை விட்டுருக்கு. ஒரு இப்போ தினை சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. Bye guys. Keep subscribe.